ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மிடில் கிளாஸ் மாம் ஸ்பெஷல் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பேபி ஹிக்கப்ஸ், அதாவது விக்கல். அதை பற்றி ரீசன்ஸ், எப்படி சரிப்படுத்துறது, எதனால் வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாராவது மிடில் கிளாஸ் மாம் ஸ்பெஷல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பேபி ஹிக்கப்ஸ், அதாவது விக்கல் வரும்போது அவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அது ஒன்றுமே புரியாது. நம்ம ஃபஸ்ட்டு நியூ மதராக இருக்கும்போது அச்சோ குழந்தை விக்கல் எடுக்குதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நம்மளுக்கு பெரியவங்களுக்கு விக்கல் எடுத்துச்சுன்னா தண்ணி குடித்தா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம தண்ணி கொடுக்க முடியாது, தாய்ப்பால் தான் கொடுப்போம். தாய்ப்பால் கொடுங்கன்னு சொல்லுவாங்க சில பேர் தாய்ப்பால் கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், கவனிங்க. நம்ம ஃபஸ்ட்டு நாம் பதட்டப்படாமல் இருக்கணும். அப்புறம் பேபிக்கு அது விக்கல்னு கூட தெரியாது. நாம் தான் அப்போ தான் அது விக்கல்னு சொல்லுவோம். என்ன பண்ணணுன்னே நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எதனால் வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைங்களுக்கு குடல் பெருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அடுத்து பால் நல்லா ப்ராப்பராக குடிக்கல அப்படின்னாலும் அவங்களுக்கு விக்கல் வரும். இல்லை பாட்டில் ஃபீடிங் தான் அப்படின்னாலும் பாட்டில் வழியாக அவங்களுக்கு காற்று, இப்போ பாட்டிலில் இருக்க எல்லா பாலும் குடிச்சிட்டாங்க அப்படின்னா ரிமைனிங் இருக்கிற காற்று உள்ளே போச்சுனாலும் அவங்களுக்கு விக்கல் வரும். இதெல்லாம் தாங்க ரீசன். இப்போது நம்ம அதை சரிப்படுத்தினா குழந்தைங்களுக்கு விக்கல் சரிப்படுத்திடலாங்க. ஃபஸ்ட்டு அந்த பாட்டிலில் அந்த ஏரை முழுங்காமல் இருக்க என்ன பண்ணணுன்னா, அந்த மாதிரி ஒரு பாட்டில் ஒன்று இருக்குங்க, அடியில் வந்து ஏர் ஃபில் ஆகாத மாதிரி பாட்டில், அது வாங்கி நீங்கள் பாட்டில் ஃபீடிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் தாய்ப்பால் குடிக்கிறதா இருந்தால் நெஞ்சிலே இருக்கும். நெஞ்சில் இருந்தாலும் அவங்களுக்கு விக்கல் வரும். நார்மலாகவே நம்ம அதிகமாக சாப்பிட்டாலோ இல்லை அவசரமாக சாப்பிட்டாலும் விக்கல் வரும். இன்னும் சில பேர்த்துக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமானால் விக்கல் வரும். இல்லை ஏதாவது கார்போஹைட்ரேட்ஸ் அது மாதிரி ஏதாவது சாப்பிட்டிங்கன்னா குடிச்சிங்க அப்படின்னாலும் விக்கல் வரும். இதெல்லாம் எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு அவங்க படுத்திருக்கிற பாயோ இல்லை பெட்டோ இல்லை பில்லோவோ இல்லை துணியோ அதிலேருந்து ஒரு நூலை உருவி ஒரு திருச்சின்னா கையில் 2 தடவை தேய்ச்சி அவங்க தலையை சுற்றி மூணு தடவை சுற்றி தூக்கி போட்டுடணும். இது பிறந்த குழந்த ஒரு 10 நாளுக்குள்ளே விக்கல் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். சில பேர் வந்து தூக்கி போடுவாங்க, இல்லாட்டி 3 தடவை சுற்றி குழந்தையோட உச்சி இருக்கு இல்லைங்களா, உச்சந்தலை, அந்த தலையில் அந்த நூலை வச்சுட்டு வேகமாக ஒரு ஊதுவாங்க. உஃப்னு ஊதுனோனையும் அந்த நூல் பறந்து போச்சுன்னா விக்கலும் பறந்து போகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா பால் நெஞ்சிலே இருக்கிறனால தான் விக்கல் சில பேர்த்துக்கு வருது. ஸோ நம்ம மறக்காமல் பால் கொடுத்ததுக்கப்புறம் இல்லை பாட்டிலில் குடித்ததுக்கப்புறம் அவங்கள தோலில் தூக்கி வச்சு முதுகில் தட்டியோ இல்லை உட்கார வச்சு பர்ப் டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணி அவங்கள ஏப்பம் விட வைக்கணும். பர்ப் டெக்னிக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ பிறந்த குழந்தைங்களுக்கு நம்ம இந்த டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணால் அவங்க ஏப்பம் விடுவாங்க. ஏப்பம் விட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு விக்கலும் வராது. இதே பாட்டிலில் குடிக்கிறவங்களுக்கு அந்த பாட்டில் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, பாட்டில் ஃபீட் தனியாக இருக்குது அப்படின்னு, அதில் வந்து காற்று போகாமல் இருக்கும். வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டோம்னா மிச்சம் இருக்க அந்த பால் மட்டும் போனதுக்கப்புறம் அந்த கவருக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, காற்றும் இருக்காது. ஸோ அவங்களுக்கு காற்றும் உள்ளே போகாது, காற்றும் நெஞ்சுக்குள்ளே அடைக்காது, அதனால் விக்கலும் வராது. அது பேர் வந்து டிஸ்போசபிள் பிளாஸ்டிக் லைனர். அது டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணது தான். நீங்கள் ஒரு தடவை உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் கூட பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, பால் குடித்ததுக்கப்புறம் அந்த பாட்டிலேருந்து ஏர் ரிலீஸ் ஆகாது. நம்ம ஒரு பிறந்த குழந்த ஒரு 10 நாளில் நம்ம வந்து உட்கார வைக்க முடியாது. ஒரு 3 மாதம் கழித்து 10 நாள் குழந்தைங்களுக்கு விக்கல் வந்ததுன்னா தலையை சுற்றி போடுங்க. அதுக்கப்புறம் தோலில் தட்டி கொடுத்து ஏப்பம் விட வைங்க. ஒரு 3 மாதம் குழந்தைங்களுக்கு உட்கார வச்சு ஏப்பம் கொடுங்க, ஏப்பத்தை வர வைங்க. உட்கார வச்சு முதுகில் தட்டி கொடுத்தா கூட அவங்களுக்கு ஏப்பம் வந்துடும். இல்லை அப்படின்னா ஒரு 30 நாள் கழித்து நீங்கள் டம்மி டைம் அவங்களுக்கு கொடுக்கலாம். டம்மி டைம் வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அது மூலமாக அவங்களுக்கு விக்கலை ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் குழந்தைய ஒரு 20 நிமிஷம் பால் குடித்ததுக்கப்புறம் எப்போவுமே ஒரு 20 மினிட்ஸ் உட்கார வச்சுக்கோங்க, இல்லை தூக்கி வச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஏப்பம் விட்டுருவாங்க. ஏப்பம் விட்டுட்டாங்கனாவே அவங்களுக்கு விக்கலும் ஸ்டாப் ஆகிடும், விக்கலும் ரெடியூஸ் ஆகிடும். லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு ரீகால் மாதிரி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
மோஸ்ட் ஆஃப் தெம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, யாராவது நம்மளை நினைக்கிறாங்க அதனால் விக்கல் வருதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. அந்த சமயத்தில் விக்கல் வரும்போது பயப்படுத்தி விடக்கூடாது. அதுக்கு பதிலாக டிஸ்ட்ராக்ட் பண்ணி வேறு விளையாட்டு இது ஃபேவரட்டான டாய் கொடுத்து டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். பேபி ஹிக்கப்ஸ் வர்றது நார்மல் தான். ஸோ மாமிஸ் பயப்படாதீங்க. அதுக்கு என்னென்ன காசஸ் இருக்குன்னா, அவங்க அதிகமாக காற்று சுவாசித்தாலும் இல்லை அவங்க சுற்றி இருக்க அட்மாஸ்பியரில் ஏதாவது தூசு மாதிரி இருந்து அதை சுவாசித்தாலும் அது சில டைம்ஸ் அவங்களுக்கு இரும்பல் மாதிரி வந்து அதுவே விக்கலாக மாறும். இல்லாட்டி மில்க் ப்ரோட்டீன் அலர்ஜி ஆஸ்துமா மாதிரி இருந்தால் விக்கல் வரும். தேவைக்கு அதிகமாக பால் குடித்தாலும் அவங்களுக்கு விக்கல் வரும். இதுக்கு என்ன ரெமெடிஸ்ன்னு பார்த்திங்கன்னா, நார்மலாகவே குழந்தைங்களுக்கு ஒரு 10 to 15 minutes தான் விக்கல் வரும். அதுக்கு மேலே வந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ரெமெடிஸை ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கிரேப் வாட்டர் கொடுங்க. இல்லைன்னா அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கள். ஓமம் வாட்டர் டைஜஷனுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, ஏப்பம் விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு விக்கல் சீக்கிரமாக ஸ்டாப் ஆகிடும். பயப்படுத்தி விடாதீங்க. ப்ரிவென்ஷன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணும்போது ப்ராப்பர் பொசிஷனில் ஃபீட் பண்ணுங்கள். அவங்க ப்ராப்பர் பொசிஷன் ப்ளஸ் அவங்களுக்கு வந்து உள்ளே காற்று போகாத அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு பேக் மசாஜ் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுலேயே அவங்களுக்கு ஏப்பம் வந்துடும். ஏப்பம் தான் இதில் மெயின் அண்ட் இம்பார்ட்டண்ட்டுங்க. ஏப்பம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு விக்கல் அதிகமாக எடுக்காது. குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்போ ஃபீட் பண்ணாலும் அவங்க அழும்போது நீங்கள் ஃபீட் பண்ணாதீங்க. குழந்தைங்க ரிலாக்ஸாக இருக்கும்போது நீங்கள் ஃபீட் பண்ணுங்கள். ஓவர் ஃபீடிங்கும் அதிகமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓவர் ஃபீடிங் இருந்தாலும் விக்கல் வருங்க. அவ்வளோதாங்க ரீசன் அண்ட் சொல்யூஷன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பை பை குட்டீஸ் அண்ட் சுட்டீஸ் அண்ட் ஃபேமிலிஸ். We will meet you next video soon.